பரவாயில்ல, எங்களை மேலே தங்க வச்சது நல்ல விஷயம் தான். ஏன்னா நைட்டில் அவர் சொன்னார் நரிலாம் வரும்ட்டு, காட்டு பண்ணி நரிலாம் வரும்னு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றுமே இல்லாமல் ஃபுல் இருட்டு. பார்த்தா தெரியும், நல்லா வெந்திருக்கு. நல்லா குக் ஆகி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. இந்த பிளேஸ் ஃபாரஸ்ட் பிளேஸில் இந்த மாதிரி குக் பண்ணி சாப்பிட்றது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து லைஃப் லாங் ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு குக்கிங் பண்ணி சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும்.